அனைவருக்கும் வணக்கம். இது முத்துசுலம் வானிலை அறிக்கை. 2021ஆம் ஆண்டு தென்மேற்கு பருவமழை பற்றியான முழுமையான விரிவான வானிலை அறிக்கை. சவுத் ஆசியா மான்சூன் 2021 வெதர் ரிப்போர்ட். இதுவரை நமது வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்த நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூட இருக்கக்கூடிய அந்த பெல் ஐக்கான் மீது கையை வைத்து ஆல் என்கின்ற பெல் பட்டனை தொட்டு சப்ஸ்கிரைப்டாக மாற்றிக்கொள்ளுங்கள். அதிகாரப்பூர்வ தென்மேற்கு பருவமழை பற்றியான அறிக்கைக்கு மே 16ஆம் தேதி அல்லது 15ஆம் தேதி இந்திய வானிலை ஆய்வு மையத்திலிருந்து அறிக்கை என்பது வெளியிடப்படும். அந்த அறிக்கையை பாருங்கள். இது தனியார் வானிலை ஆய்வு மைய அறிக்கை. முதலாவதாக தமிழகத்தில் மற்றும் கேரளாவில், ஆந்திராவில், கர்நாடகா இந்த 4 மாநிலங்களிலும் தென்மேற்கு பருவமழை எப்போது துவங்கும் என்ற தேதி அனைவருமே கூறுங்கள் என்று பலர் கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கான பதில் முதலில் இந்த 4 மாநிலங்கள் மற்றும் லட்சத்தீவு, மகாராஷ்டிரா, கோவா, தென்னிலங்கை இந்த பகுதிகள் எல்லாமே, இந்த மாநிலங்கள் எல்லாமே வரக்கூடிய ஜூன் 1ஆம் தேதி வழக்கமான இயல்பான காலகட்டத்தில் துவங்கும். அதற்கு முன்னாடியே அந்தமான் நிக்கோபார் தீவு அருகே தீவுகளில் தென்மேற்கு பருவமழை முன்கூட்டியே மே 28 அல்லது 29ஆம் தேதி வாக்கில் துவங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை முதல் வாரத்தில் தீவிரமாக இருக்கும். இதற்கு முன்னாடியான காலகட்டத்தில் இந்த பருவமழை துவக்குகிறது மேடன் ஜூலியன் ஆக்சலேஷன், அதாவது அலைவு, மழையை உருவாக்கக்கூடிய அலைவு. இந்த அலைவு முதலில் சாதகமாகி அந்தமான் நிக்கோபார் தீவு அருகே பருவமழையை துவக்கி பின்னர் கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு உள்ளிட்ட மாநிலங்களில் துவக்கி பின்னர் ஜூன் 2வது வாரங்களில் வட இந்தியா மற்றும் பாகிஸ்தான் உள்ளிட்ட நாடுகளில் துவங்கும். வட இந்திய பகுதிகளில் இந்த ஆண்டு அதிகப்படியான மழைப்பொழிவு இருக்கும். தென்னிந்தியாவான தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திர பிரதேஷ் இந்த 4 மாநிலங்களிலுமே இயல்பான மழையும், கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்களில் இயல்புக்கு அதிகப்படியான மழையும், தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் இயல்புக்கு அதிகப்படியான மழையும் பெய்ய வாய்ப்பிருக்கிறது. குஜராத், மகாராஷ்டிரா உள்ளிட்ட மாநிலங்களில் இயல்பை காட்டிலும் அதிகப்படியான மழையும், மும்பை, கோவா உள்ளிட்ட மாநிலங்களிலும் இயல்பை காட்டிலும் கூடுதல் மழையும் பொழியும். லட்சத்தீவு, மாலத்தீவு மற்றும் அந்தமான் நிக்கோபார் தீவு, தென்னிலங்கை இந்த பகுதிகள் எல்லாமே இயல்புக்கு கூடுதல் மழையாக இந்த ஆண்டு இருக்கும். தமிழகத்தில் இயல்பான காலகட்டத்தில், அதாவது ஜூன் 2வது மற்றும் 3வது வாரத்தில் தமிழகத்தில் வெப்பசலன இடிமழையும் கோடை மழையும் உண்டு. ஜூலை, ஆகஸ்ட் இந்த 2 மாதங்களிலுமே அதிகப்படியான மழை தென்மேற்கு பருவமழை தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் பெய்து தமிழகத்தில் முக்கிய அணைகளாம் பவானி மற்றும் நீலகிரி மாவட்டத்தில் அவலாஞ்சி சுற்றுவட்டார பகுதி, தமிழகத்துடைய மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி தென்காசி, தேனி, கோயம்புத்தூர், நீலகிரி இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அணைகளால் நிரப்பும். முல்லை பெரியாறு, வைகை உள்ளிட்ட அணைகளில் நீர்வரத்து இந்த ஆண்டு அதிகமாக இருக்கும். காவிரி டெல்டா நீர்ப்பாசத்திற்கான மேட்டூர் அணை இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் நிரம்புவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த ஆண்டு கர்நாடக மாநிலத்திலிருந்து போதுமான அளவிற்கு நீரை வெளியேற்றுவார்கள். அந்த அளவிற்கு குடகு, கர்நாடக எல்லையோர பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவு இருக்கும். தெற்கு கர்நாடகா பகுதியில் இருக்கக்கூடிய குடகு, ஒகேனக்கல் இந்த மாதிரியான பகுதிகளில் நீர்வரத்து அதிகமாக இந்த ஆண்டு வர தொடங்கி தமிழகத்திற்கு காவிரி டெல்டா பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயம் இந்த ஆண்டு செழிக்கும். நெல், கரும்பு உள்ளிட்ட பயிர்கள் இந்த ஆண்டு நல்ல முறையில் விளைச்சல் இருக்கும். நல்ல விளைச்சல் டெல்டாவில் நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், புதுச்சேரியில் ஒரு சில இடங்களில் இந்த ஆண்டு விவசாயம் சிறப்பாக இருக்கும். அதேபோல் மத்திய திருச்சி, புதுக்கோட்டை இந்த மாவட்டங்களிலும் இந்த ஆண்டு விவசாயம் சிறப்பாக இருக்கும். அந்த அளவிற்கு மழை பெய்து அணைகளுக்கு நீர்வரத்து ஏற்பட்டு தொடர்ந்து அணைகளிலிருந்து போதுமான அளவிற்கு நீரை வெளியேற்றுவார்கள். அதே போல் இயல்பான மழையளவு பார்த்திங்கன்னா
தமிழகத்திற்கு தென்மேற்கு பருவமழை காலங்களில் 342 மில்லிமீட்டர், அதாவது ஜூன் முதல் செப்டம்பர் வரை இயல்பான மழை அளவு 342 மில்லிமீட்டர். இந்த ஆண்டு எதிர்பார்க்கப்படுவது, நம் வானிலை சார்பாக எதிர்பார்க்கப்படுவது வானிலை அறிக்கையில் 410 மில்லிமீட்டர் எதிர்பார்க்கலாம். கூடுதலாகவே இந்த ஆண்டு மழைப்பொழிவு இருக்கும். இயல்பான அளவு 342 மில்லிமீட்டர் தமிழகம் முழுவதுமே. என்னுடைய ஆய்வு முடிவின்படி இந்த ஆண்டு 410 மில்லிமீட்டர் அளவிற்கு இந்த ஆண்டு கூடுதலாக மழைப்பொழிவு என்பது இருக்கும். இயல்பை காட்டிலும் கூடுதலான மழை இருக்கும். குறிப்பாக அந்த நீலகிரி மாவட்டம், அவலாஞ்சி, அப்பர் பவானி, கூடலூர், பந்தலூர் இந்த பகுதியிலும் கூடுதலான மழை இருக்கும். நீலகிரி மாவட்டத்தில் கேட்கவே தவிர நல்ல மழை இருக்கும். ஈரோடு மாவட்டத்துடைய தெற்கு பகுதிக்கும் இந்த ஆண்டு மழை உண்டு. திண்டுக்கல், கோயம்புத்தூர், திருப்பூர் மாவட்டத்துடைய பகுதிகளுக்கும் மழை உண்டு. அதேபோல் தமிழகத்துடைய காற்று பகுதிகளாம் பாலக்காடு கணவாய், செங்கோட்டை கணவாய், ஆரல்வாய்மொழி கணவாய், ஆரியங்காவு கணவாய், தாராபுரம் கணவாய் இந்த மாதிரியான முக்கியமான காற்று பகுதிகள் எல்லாமே, செங்கோட்டை கணவாய் உட்பட இந்த மாதிரியான காற்று பகுதி எல்லாமே இந்த ஆண்டு அடிக்கொருக்க சாரல் முதல் மிதமான மழை வரை தென்மேற்கு பருவமழை காலத்தில் விட்டு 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 பெய்து கொண்டிருக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா இந்த ஆண்டு பொள்ளாச்சி, நெகமம் இந்த மாதிரியான பகுதிகளுக்கும் இயல்புக்கு கூடுதலான மழை இருக்கும். விட்டு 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 கனமழை என்பது உண்டு. தேனி மாவட்டத்துடைய மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், திருநெல்வேலி மாவட்டத்துடைய மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், கன்னியாகுமரி மாவட்டத்துடைய மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, அதனை ஒட்டி அணைகள் பகுதிகள் எல்லாமே இந்த ஆண்டு நல்ல மழை இருக்கிறது. கோயம்புத்தூர், நீலகிரி மாவட்டம் ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட பகுதிகளிலும் இந்த ஆண்டு நல்ல முறையில் மழை பெய்து போதுமான அளவிற்கு நீர் பற்றாக்குறை இருக்காது. நல்ல மழை பொழிவு இருக்கும். இந்த ஆண்டு தொடக்கத்திலே ஜூன் முதல் வாரத்திலே இந்த ஆண்டு மிகச்சிறப்பான மழை என்பது உண்டு. இதில் தென் தமிழக மாவட்டங்களிலும் குறிப்பிட்ட அந்த ராமநாதபுரம், தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை இந்த மாதிரியான மாவட்டங்களில், தென் மாவட்டங்களில் விட்டு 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 தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சாரல் மழையும், தென்மேற்கு பருவமழை வலுவில்லாமல் அமைதியாக இருக்கக்கூடிய காலத்தில் வெப்பசலன இடிமழையும் இந்த மாவட்டங்களில் நல்ல முறையில் பெய்யும். அதே போல் பார்த்திங்கன்னா டெல்டா மாவட்டங்களில் இந்த ஆண்டு காற்றோடைய ஸ்பீடு வருடம் தரைக்காற்று என்பது மணிக்கு 40 கிலோமீட்டர் வரை தொடும். இந்த ஆண்டு அவ்வளோலாம் தொட வாய்ப்பில்லை. வைகாசி மாத காற்று இந்த ஆண்டு அதிகப்படியான காற்றாக இருக்காது. நம்ம மீண்டும் மீண்டும் அறிவிக்கிறது தான், இயல்புக்கு குறைவான அளவில் தான் காற்று என்பது வீசும். பெரும்பாலும் 20 கிலோமீட்டர் 25 கிலோமீட்டர் என்கிற வேகத்தில் தான் காற்றோடைய ஸ்பீடு இந்த ஆண்டு இருக்கும். இடைப்பட்ட ஓரிரு வாரங்கள், ஓரிரு நாட்கள் கூடுதலான காற்று இருக்கும். 30-35 கிலோமீட்டர் வேகத்தில் கூட காற்று வீசலாம். சில சமயங்களில் தான், எப்போயாவது ஒரு முறை தீவிரமாக இருக்கக்கூடிய டயத்தில் அதன் மாதிரியான காற்று இருக்கும். சரியான டயத்தில் தொடங்கி சரியான டயத்தில் முடிவடையாமல் அக்டோபர் 15ஆம் தேதி வரை தென்மேற்கு பருவமழை நீடிக்கும் போல் தெரிகிறது. சரியான டைம்னா செப்டம்பர் 30ஆம் தேதியோடு நிறைவடையணும். ஆனால் இது நிறைவடைகிறதுக்கு அக்டோபர் 30ஆம் தேதி வரை, அக்டோபர் 15ஆம் தேதி வரை ஆகும்போல் தெரிகிறது. 2 வாரங்கள், முதல் அக்டோபர் மாதத்தில் முதல் 2 வாரங்கள் தென்மேற்கு பருவமழை காலமாகவே தொடரும். இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை சரியான டயத்தில் தொடங்கும். அதிகபட்சமான அறிக்கை ஆகஸ்ட் மாதம் வெளியிடப்படும். இது முதல் அறிக்கை தான். இன்னும் 3 அறிக்கை தென்மேற்கு பருவமழை பற்றியான அறிக்கை இருக்கிறது. இது சின்ன சின்ன குழு தான். ஆரம்பத்தில் நம்ம ரொம்ப யோசிச்சு வச்சுருந்தோம் இந்த மாதிரியான அறிக்கை கொடுக்கலாமா அப்படின்னு. ஆனால் இப்போதைக்கு வெளியிடும் போது இன்னும் ஒரு 20-25 நாட்கள் இருக்கிறது. ஆக அதற்கு முன்னாடியே நம்ம வெளியிட்டோம்னா அறிக்கை தவறாக கூட அமைய வாய்ப்பு இருக்கிறது. அதனால தான் சின்ன சின்ன குழுக்கள் மூலமாக ஒரு சின்ன சின்ன குழு தான் கொடுத்துருக்கோம். வரக்கூடிய நாட்களில் இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக அறிக்கை கொடுக்கலாம் தென்மேற்கு பருவமழை பற்றி. இப்போதைக்கு இவ்வளோ தான் அறிக்கை கொடுக்க முடியும். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு நல்ல மழை பொழிவு இருக்கும். அதே மாதிரி தமிழகத்துடைய நீர்ப்பாசனம் இந்த ஆண்டு சூப்பராக இருக்கும். நீர்ப்பாசனங்களுக்கு தேவையான தண்ணீர் இந்த ஆண்டு அணைகளுக்கு கண்டிப்பான முறையில் இருக்கும். புயல்கள், அரபிக்கடலில் இந்த ஆண்டு 2 புயல்கள் தென்மேற்கு பருவமழை காலங்களில் உருவாகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. வங்கக்கடலிலும் அதே போல் ஒரு சைக்ளோன், அதாவது ஒரு புயலும் ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமும் இந்த ஆண்டு உருவாகலாம் என தெரிகிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள். மேலும் ஒரு சிறப்பு வானிலை அறிக்கை, தென்மேற்கு பருவமழை பற்றியான அறிக்கை வரக்கூடிய 18ஆம் தேதி வாக்கில்
அடுத்த 18ஆம் தேதி வாக்கில் வெளியிடப்படும். மே 18ஆம் தேதி. இது இப்போது இருக்க முதல் கட்டமான அறிக்கை தான். அதனால தான் சின்ன சின்ன விஷயங்களை மட்டும் தான் சொல்லியிருக்கோம் அந்த அறிக்கையில். அடுத்த அறிக்கையில் கொஞ்சம் டீட்டெயிலாக இன்னும் விரிவான அறிக்கையாக வழங்கப்படும். தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த ஆண்டு இயல்புக்கு அதிகப்படியான மழை 410 மில்லிமீட்டர் அளவிற்கு மழை என்பது எதிர்பார்க்கப்படுகிறது. இயல்பை காட்டிலும் கூடுதலாக 40% கூடுதலாகவே இந்த ஆண்டு மழைப்பொழிவு இருக்கும் போல் தெரிகிறது. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.